Hi friends, welcome back to my channel. I am going to talk about my lip balm collections. So, I have lip balms, but that is so good. And a review, short review, we will talk in the video. So, first of all, I have added my lip balms in a glamigo box, as you can see. I have a lowest price lip balm and the highest price lip balm in this box. So, we will talk one by one. So first and foremost enna paathina Vaseline. So enak therinji ellarkume first lip balm ah irundhathu Vaseline ah da irukum. Since I am a 90s kid, 2000s la na as a teenager ah irundhen. So andha samayathila lip balm sonna we firstly think about this one. So idhu da nammalku first lip balm ah irundhathu. So idoda price enna paathina 5 rupees. So currently enkitta ivlo lip balms irundhalum I use it very well, so that's why I use it. So yeah, so my personal favorite is Vaseline. So what I'm looking for is Himalaya's lip balm. So this is somewhere around 30 rupees, but really worth the price. If you're a teenager, if you're college pouring, if you have pocket money, you have to buy something. Definitely you should go for this. So I have another one from Biotic. So Biotic oda bio almond lip balm irukum, nourishes and prevents dryness and chapping lips, and idu pathina 100% ayurvedic recipe and botanical extracts use panni indha lip balm create pannirukanga. And idu vandu pathina adavada cheaper and idoda price vandu 25 rupees. So 25 rupees ku definitely neenga indha or lip balm try pannalam. So neenga idu use pannadhukku romba easy ah irukum, so easy to apply. So this is the Himalaya's strawberry lip balm. So this is strawberry flavored lip balm. So I had buy one get one offer. This is the original price 45 rupees. So definitely 45 rupees I got two. And so in the end lip balm blend, you won't find any tint, very transparent color. At the same time when it comes to this strawberry lip balm, so it has some tint in it. So pinkish tint is kodukum. And this application is easy to apply, mariyulla or option as like the regular lip balm of Himalayas. So this is definitely you can try panni paakalam. So adutha enna paathina enkitta Vaseline oda lip care irukku. Actually idla paathina naal variant undu, enkitta almost 3 irukku, onnu da illa. I guess adu chocolate flavor nenikira, adu mattum illa. Other than that I have 3 options. And idoda price enna paathina MRP vandu 45 rupees. And idoda applications eppadi irukku paathina normal and the round shape la endha maarikum. And idum pathina easy to apply. Moonu lip balm me pathina endha or tint me kadaiyadhu, moonu me transparent lip colors da. And firstly nen pathina lip care total moisturizer 24 hour plus moisturized lips. So idu vandha na 24 hours test panni paakala, but definitely good moisturizer for your lips. And secondly enna pathina lip care rosy lips, long lasting intensive moisturization. So idu vandha again, but rosy lips in sonnadala I thought it will be in the tinted form, but pathina unfortunately illa. Idum pathina transparent color da. So last enna pathina aloe smooth long lasting intensive moisturizer. So idu rendulume pathina long lasting intensive moisturization da eludirukku, but it has aloe vera and it has rose. So other than difference, so idu moon irukku, maybe near future I will buy the another one. So adutha engitta enna irukku paathina Nivea oda essential lip care battery benefits in one. So indha or lip balm da irukku. So again idu vandu doesn't have any tint, and application paathina nama Himalayas oda adu irundhadhula adhe maari irukku. And idhum paathina rupees 45 rupees 10 gram product. And again Nivea oda body lotions, Nivea oda endha products me nalla irukum. So andha vagaila I personally love this one. Even in the fruity shine range me kitta irukku, but I personally love this one because very basic and very useful. So 3 benefits in 1 nu eludhirukanga. Endha 3 benefits in 1 nengradhu enakku theriyala, but at the end or lip balm it works wonder. So definitely you can try this one. So adutha lip balm enna nu pathina Vadi herbals la endha indha strawberry lip balm da. Actually enakku andha
பாடி ஷாப்போட லிப் பாம்ஸ் வாங்கணும்னு நினச்சேன், பட் அதை வாங்கலை. பட் அதுக்கு பதிலாக எனக்கு என்னமோ இந்த பேக்கேஜிங் பார்த்தோன்னு அந்த ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அதனால் ஐ தாட் ஆஃப் பை திஸ் ஒன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், இட்ஸ் ரியலி சீம் டு பி குட். நான் வந்து என்னென்னா கொஞ்சம் மொக்கையாக இருக்குமோன்னு நினச்சேன், பட் அந்தளவுக்கு இல்லை, நான் நினச்சத விட நல்லாயிருக்கு. இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து 40 ருபீஸ் அண்ட் இது வந்து 6 கிராம் ப்ராடக்ட். அகைன் நீங்கள் ஒரு டின்டட் லிப் பாம் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்டு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா யூ கேன் டெஃபினெட்லி கோ ஃபார் திஸ் ஒன். அடுத்து என்கிட்ட இருக்கிற என்ன லிப் பாம் பார்த்தீங்கன்னா இதுதான், ப்ளூ ஹெவன்லேருந்து பபிள் காம் ஃப்ளேவர்டு லிப் பாம். ஸோ இதுவும் கிட்டத்தட்ட 1 இயராக நான் வச்சுருக்கிறேன், யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆஸ் யூ கிட்ஸ் கொஞ்சமாக தீர்ந்துருக்கு. ஸோ இது வந்து பேக்கேஜிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஸோ அதனால தான் இது வாங்கினேன். பட் அதோடய ப்ரைஸ் வந்து 95 ருபீஸ், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் ஆஸ் கம்பேர்ட் டு அதர் லிப் பாம்ஸ். பட் என்னென்னா பார்க்க நல்லாயிருக்கு, அட் த சேம் டைம் அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பயோ க்ளூம்லேருந்து ஸ்கின் கேர் லிப் பாம் மின்ட் எல்எல்பி ஃப்ரீ. ஸோ அந்த எல்எல்பியோட அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியாது, பட் இட் இஸ் ஃப்ரீ ஆஃப் தட். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் ப்ராடக்ட் இது. அண்ட் அதுக்கப்புறம் இதோட ப்ரைஸ் வந்து 140 ருபீஸ். ஸோ 140 ருபீஸ்க்கு நீங்கள் இதை வாங்கணுமான்னு கேட்டால் ஐ ஒன்ட் சே நீங்கள் இதை வாங்கணும்னு சொல்லிட்டு. பட் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட் ஹேஸ் மின்ட் ஃப்ளேவர். ஸோ நம்ம லிப்ஸில் அப்ளை பண்ணோன்னா நம்ம மென்டோஸ்லாம் சாப்பிட்டா எப்படி ஒரு மாதிரி லிப்ஸில் ஒரு மவுத் ரிஃப்ரெஷ்மெண்ட் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த லிப்ஸில் அப்ளை பண்ணணும் ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட் இருக்கும் இந்த ஒரு பர்டிகுலர் பயோ க்ளூம் லிப் பாமில். ஸோ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நிவ்யாவோட ஃப்ரூட்டி ஷைன் பிங்க் கோவா ஃப்ளேவர்டு லிப் பாம். 4.8 கிராம் ப்ராடக்ட் அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து சம்வேர் அரௌண்ட் 150 ருபீஸ் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் இதில் மென்ஷன்டாக இல்லை. ஸோ நீங்கள் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுற பர்சன் இல்லை டெய்லி பேசஸில் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டின்டட் லிப் பாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வகையில் நிவ்யாவோட எந்த ஒரு லிப் பாமும் சீம் டு பி வெரி குட். ஸோ இதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐ டூ ஹாவ் பேபி லிப்ஸ். ஸோ லிப் பாம்ஸ் பற்றி பேசிட்டு பேபி லிப்ஸ் பற்றி பேசலைன்னா தட் ஓன்ட் ஒர்க். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஐ டூ ஹாவ் 4 பேபி லிப்ஸ். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த நேம்ஸே அழிஞ்சிருச்சு, பட் ஸ்டில் ஐ ஹாவ் ஆல்மோஸ்ட் ஓவர், இவ்வளோ தான் மீதி இருக்குது. ஸோ செகண்ட்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா இது தான் பேபி லிப்ஸோட ஆன்டி ஆக்சிடென்ட் பெரி. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பிங்க் கலர் டென்ட் இருக்குது. மோஸ்ட்லி இது பார்க்குறதுக்கு டிரான்ஸ்பரண்ட் கலராக தான் இருக்கும், பட் இட் ஹேஸ் லிட்டில் பிட் டென்ட் ஆஃப் பிங்க். ஸோ இது ஸோ அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேபி லிப்ஸில் இது வந்து செரி கிஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் ஒரு பியூட்டிஃபுல்லான டின்டட் லிப் பாம். ஸோ நீங்கள் இப்போது லிப்ஸ்டிக் டெய்லி பேசஸில் வேணாம், நீங்கள் லிப் பாம் மட்டும் போதும்னு நினைக்கிறீங்கன்னா யூ கேன் கோ ஃபார் திஸ் ஒன். ஆர்எஸ் நீங்கள் அந்த டிரான்ஸ்பரண்ட் லிப் பாம்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு ஆன் டாப் ஆஃப் இட் யூ கேன் அப்ளை யுவர் லிப்ஸ்டிக்ஸ். ஸோ அதுக்கப்புறம் லிப் பாம்ஸில் கடைசியாக இருக்கிறது மெபிலினோட இந்த பேபி லிப்ஸ் ப்ளூம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 வேரியன்ட்ஸ் உண்டு. நான் யூஸ் பண்ணுறது வந்து பிங்க் ஒன், ஸோ அனதர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சஸ் நினைக்கிறேன். இது பார்க்குறதுக்கு டிரான்ஸ்பரண்ட் கலர் ஆகும், பட் ஒன்ஸ் யூ அப்ளைடு ஓவர் யுவர் லிப்ஸ் இட் வில் டர்ன் டு பிங்க் இன் கலர். ஸோ அந்த வகையில் ஐ லவ் திஸ் ஒன். ஸோ ஆக்சுவலி இது வந்து என்னோடய செகண்ட் பர்ச்சேஸ். ஸோ யா, ஸோ எனக்கு பர்சனலி இது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஐ டூ ஹாவ் 2 டின்டட் லிப் பாம்ஸ். ஸோ இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவும் அகெயின் எனக்கு ஃபேபேக்கில் ரிசீவ் ஆனதான். இட்ஸ் பின் அ ஏஜஸ், போன வருஷம் ரிசீவ் ஆனதுன்னு நினைக்கிறேன், இல்லை இந்த வருஷம் தான் ரிசீவ் ஆகியிருக்கு, ஏன்னா மேனுஃபேக்சரிங் டேட் வந்து இந்த இயரோடு தான். ஸோ இந்த 2 லிப் பாம்ஸ் வந்து அகெயின் நான் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டையுமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், அண்ட் அகெயின் இதுவும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை ரொம்ப கேவலமாகவே யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இந்த 2 லிப் பாம். ஸோ ஈச் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 195 ருபீஸ் அண்ட் அகெயின் இது வந்து 225. ஸோ அகெயின் நான் சொன்ன மாதிரி நீங்கள் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டாம், டெய்லி பேசஸில் லிப் பாம் வந்து டின்டட் வேணும்னு சொன்னால் யூ கேன் ட்ரை போத் ஆஃப் தெம். நான் வச்சு செஞ்ச லிப் பாம் சொன்னால் இது தான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூடியை பார்த்தாலே தெரியும் 3 பீசஸாக இருக்குது. இருந்தாலும் இதை விடாமுயற்சியாக வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா என்னோடய நைட் ஸ்கின் கேர் ரொட்டீன் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா என்ன யூ மைட் நோ நான் எந்த ஒரு லிப் பாம் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால்
நைட் ரொட்டீனில் ஏன்னு பார்த்தீங்கன்னா, இட் ஹாஸ் டீப் மாய்ஸ்சரைசிங் ஃபார்முலா. அண்ட் இது வந்து என்ன ப்ராண்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஹர்ப் அப்படிங்கிற ஒரு ப்ராண்டில் இருந்து. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து சம்வேர் அரவுண்ட் 200 ருபீஸ் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு, ஸோ அதனால் ஐ பின் யூஸிங் திஸ். ரீபர்ச்சேஸ் இது வந்து நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேன், ஏன்னா ஐ ஹாவ் பிளென்டி ஆஃப் அதர் ஆப்ஷன்ஸ். இட் சேஸ் இட்ஸ் நோ பேரபின், நோ மினரல் ஆயில்ஸ். ஸோ அந்த ஒரு காரணத்தினால இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட், என்கிட்ட இருக்கிற கடைசி லிப் பாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, க்ரோனோ கேரோட இந்த ஒரு லிப் பாம் தான். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், எவ்வளோனா 245 ருபீஸ். ஸோ 245 ருபீஸ்க்கு கண்டிப்பாக நான் என்னோடய ஓன் ப்ரைஸ் கொடுத்து லிப் பாம் வாங்க மாட்டேன். பட் என்னென்னா, இது எனக்கு ரீசெண்டாக ஃபேபேக்கில் ரிசீவ் ஆனது. ஸோ தேட்ஸ் ரீசன் ஐம் ஹேவிங் திஸ் ஒன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா சிலிகான் அண்ட் பேரபன் ஃப்ரீ. ஸோ தேட்ஸ் ரீசன் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், பட் ஸ்டில் ஆஸ் அ லிப் பாம்க்கு 250 ருபீஸ் லைக் கொஞ்சம் ஓவர் தான். ஹோப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஓரளவுக்கு எந்தெந்த லிப் பாம்ஸ் வாங்கலாம், எந்தெந்த லிப் பாம்ஸில் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது இந்த ரேஞ்சில்ங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ் அண்ட் பை பாய்.